வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜியோனாஸ் கிச்சன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி சிக்கன் கிரேவி எப்படி பண்றதுங்கிறது. அதுக்காக நான் இன்னைக்கு 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கிறேன். 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கிறேன். 2 தக்காளி எடுத்திருக்கிறேன். இதை நம்ம மிக்சியில பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், நம்மளுடைய காரத்துக்கு ஏற்றவாறு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் கறி மசாலா தூள் எடுத்திருக்கிறேன். ஒரு பேன்ல 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனேயும் கொஞ்சமா கடுகு, கடுகு உடஞ்சிருச்சு. நம்ம இப்போ வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் லைட்டா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கொஞ்சமா சோம்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமா கறிவேப்பிலை. வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜ்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாமே போயிருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜ்ல மசாலா ஆட் பண்ணிக்கலாம். எடுத்து வச்சிருக்கக்கூடிய மல்லித்தூள், மிளகாய் தூள், கறி மசாலா பவுடர், மஞ்சள் தூள் ஆட் பண்ணி இந்த மசாலாவோட பச்சை வாசனை போறது வரைக்கும் நல்லாவே இதை வறுத்துக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போயிருச்சு. இப்போ நம்ம மிக்சியில அரைச்சு வச்சிருக்கிற தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி நல்லாவே மிக்ஸ் ஆயிருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜ்ல சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லாவே மிக்ஸ் ஆயிடுச்சு. நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்க உங்களுடைய கிரேவிக்கு ஏற்றவாறு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கனுங்கிறதுனால அதுலயே தண்ணி கொஞ்சமா இருக்கும். நீங்க உங்களுடைய கிரேவிக்கு ஏற்றவாறு ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு 1 டம்ளர் ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி போதும். இதை நம்ம மீடியம் ஃப்ளேம்ல ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுறலாம். இப்போ 15 நிமிஷம் ஆயிருச்சு. நம்மளுடைய கிரேவி நல்லாவே திக் ஆயிருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜ்ல கொஞ்சமா கறிவேப்பிலை, மல்லியில ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுடைய டேஸ்டான சிக்கன் கிரேவி தயாராயிருச்சு. இதை நீங்களும் உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும். நம்ம இட்லி, தோசை கூட சாப்பிடுறதுக்கு ரொம்ப டேஸ்டா இருக்கும். நான் இன்னைக்கு மத்தியானம் சாப்பாடுக்கு இதை யூஸ் பண்றோங்கிறதுக்காக தான் இதை ரொம்ப திக்கா எடுத்திருக்கிறேன். நீங்க தோசை அல்லது சப்பாத்தி கூட சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் கிரேவியா எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்து உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்க. அதுதான் எங்களுடைய சப்போர்ட்டே. அதனால இந்த வீடியோவை கண்டிப்பா பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு மறந்துடாதீங்க. தேங்க்யூ.